ஹாய் நம்ம சேனல் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீக்கெண்ட் vlog. இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு எங்களோட குலதெய்வ கோயில் அன்னமார் வெள்ளோட அன்னமார் கோயில், அதாவது பொன்ன சங்கர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கோயிலுக்கு போகிறோம். அதாவது அம்மா வீட்டு குலதெய்வம். தென் பார்த்திங்கன்னா பறவைகள் சரணாலயம், இந்த ரெண்டுக்குமே வந்துட்டு இன்றைக்கி போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த 2 வாண்டுங்களை தான் கூட கூட்டிகிட்டு போயிருந்தோம். பயங்கர குறும்பு, வச்சிருக்கவே முடியலைங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பூஜை ஜாமான் வாங்கணும் இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு பக்கத்துலேயே கோயிலுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு கடை இருக்கும், எப்போவுமே அங்கே தான் வாங்குவோம். ஸோ அக்காவும் அம்மாவும் அந்த செக்ஷனை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லாமே தேவையானது எல்லாமே வாங்கியாச்சு. எண்ணெயும் வாங்கியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருமே கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலில் ஏதோ ஃபங்க்ஷன் போல், ஏதோ ஒரு குழந்தைக்கு மொட்டை அடித்து காது குத்திட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக பொங்கல்லாம் வச்சு நிறையா பேர் வந்திருந்தாங்க. கரெக்டாக நாமளும் அந்த டைம்லேயே போயிருந்தோம். ஸோ கோயில் கூட்டமாக தான் இருந்தது நேற்று. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கோயிலை சுற்றி வந்துட்டு நாகர்சாமி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நாகத்தை கும்பிட்டு தான் நம்ம வந்துட்டு உள்ளே போவோம். இந்த சைடு பார்த்திங்கன்னா 3 கோபுரம் இருக்கும். என்னென்னா பொன்னசங்கர் ஒன்றில், தங்காய் ஒன்றில், இந்த சைடு சாமி ஒன்றில் இருப்பாங்க. ஸோ 3 பேருக்கு 3 கருவறை தனியாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மெயின் சாமியை கும்பிட்றதுக்கு போகிறோம், அன்னம்மா சாமி. இப்போ பார்த்திங்கன்னா இந்த உள்ளுக்குள்ளே போய்ட்டு என்னால் எடுக்க முடியாது கருவறைக்குள்ளெல்லாம். இப்போ இந்த கோயில் என்ன ஸ்பெஷல்னால் சந்தன இதே வச்சுருப்பாங்க, மரமே அந்த இது கட்டையாட்ட வச்சுருப்பாங்க. ஸோ அதை தேய்ச்சி நம்ம சந்தனத்தை வச்சுக்கலாம். அதோடய ஸ்மெல்லே ஒரு தனி ஒரு ஸ்மெல் தான். நான் சொன்னேன் இல்லையா, 2 வாண்டுங்களையும் வச்சு சமாளிக்கவே முடியலன்னு, இப்படியே தான் 2ம் ஒன்றுக்கு ஒன்று சண்டை கட்டிக்கிட்டே இருந்தாங்க. என்னோட அம்மாயி, அம்மாவோட அம்மா, கொள்ளு பேரம்பேத்தி கூட ரொம்ப அட்டாச்மெண்ட்டு. எல்லாமே முடிச்சுட்டு நம்ம கோயிலேருந்து கிளம்பிட்டோம். கோயிலேருந்து கிளம்பி நெக்ஸ்ட் எங்கே போனோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம காலைல நேரமாக வந்ததுனால சாப்பிடாம வந்துட்டோம். சரி சாப்பிட்டு நம்ம வந்துட்டு சரணாலயம் போகலாம், பறவைகள் சரணாலயத்துக்கு போகலாம் அப்படின்றதுனால எல்லோரையும் சாப்பிட வச்சுட்டு இருந்தோம். ஒரு பூரி எல்லாருமே, அப்புறம் ஆனியன் ரோஸ்ட், இந்த 2ஓட முடிச்சாச்சு. இந்த ஹோட்டலில் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும், சைட் டிஷ்ஷு ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த கார சட்னி ஆகட்டும், தேங்காய் சட்னி ஆகட்டும், சாம்பார் ஆகட்டும், 3மே செம்ம டேஸ்ட்டுங்க. இதை முடிச்சுட்டு நம்ம கரெக்டாக பார்த்திங்கன்னா பேர்ட் சாங்சுரி வந்துட்டோம். இது என்ட்ரன்ஸ் தான், ஆனால் இதுக்குள்ளே இருந்து இந்த வில்லேஜுங்க, இதுக்குள்ளே இருந்து 1 கிலோமீட்டர் உள்ளே போனோம். உள்ளே போனதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம அந்த பாயிண்ட்டை வந்து ரீச் பண்ண முடிஞ்சது. ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அந்த செடியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடி இருந்தது, ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி இல்லை. தென் இந்த ஸ்டாச்சு உண்மையாலுமே கொஞ்சம் அட்ராக்டிவாக தான் இருந்தது. வந்தனையுமே எல்லாத்தையும் கவர்ற மாதிரி இருந்தது. நிறையா பேர்ட்ஸோட ஃபிகர்ஸை வந்துட்டு செதுக்கி வச்சுருந்தாங்க. தென் உள்ளுக்குள்ளே ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆனோன்னு 2 ரூம் இருந்தது. 2 ரூம்லேயுமே பார்த்திங்கன்னா இந்த பேர்ட்ஸோட பிக்சர்ஸ், அனிமல்ஸோட பிக்சர்ஸ் இதெல்லாம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம போனது குளம் உண்மையாலுமே நாங்கள் எதிர்பார்க்கல இந்த அளவுக்கு பெருசாக இருக்குன்ட்டு. நான் ஃபஸ்ட்டு பார்த்தேன்னா 6ன்னு நினச்சேன். சரி, நானும் ஒரு 30 இயர்ஸாக ஈரோட்டில் தான் இருக்கேன், ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்துட்டு வெள்ளோடு பறவைகள் சரணாலயமுக்கு போகிறது. குளம் இவ்வளோ பெருசாக இருக்குன்னு எதிர்பார்க்கல. எனக்கே எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருந்தது. நிறையா பேர் அங்கே வந்து ஷூட்காகவே வந்திருந்தாங்கங்க. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறவங்க, தென் வெட்டிங் ஃபோட்டோகிராஃபி அந்த மாதிரி எடுக்கிறவங்கெல்லாம் அங்கே வந்திருந்தாங்க. நாங்கள் போகிறப்பவே பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் வந்து அந்த பேர்ட்ஸை வந்துட்டு எப்போ வரும்னு பார்த்து டைம் பார்த்து உட்காந்து வெயிட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
இந்த பிளேஸ் பற்றி நான் கண்டிப்பாக சொல்லியே ஆகணுங்க. இந்த பிளேஸ் அவ்வளோ ஒரு அமைதியான பிளேஸ். எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸோடு வந்தாலும் அந்த காற்றாகட்டும், அந்த தண்ணியோட சவுண்டாகட்டும், எங்களுக்கு அங்கேருந்து வர்றதுக்கு மனசே இல்லை. ஸோ ரிலாக்ஸாக இருந்தது. அதோட சவுண்டும் அந்த காற்றோட சவுண்டும் அங்கே யாருமே இல்லை, ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. தென் இது முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அங்கே நம்ம என்ஜாய் பண்ணுற அளவுக்கு பேர்ட்ஸ் எதுவுமே இல்லை நாங்கள் போன டைமில். அதனால் பசங்களுக்காக இந்த தூரி, சீசா இது தான் இருந்துச்சு. அவங்க என்ஜாய் பண்ணாங்க ஆக்சுவலி. ஸோ நாங்கள் இது விளையாடுறப்பவே மழை வர மாதிரி ஆயிடுச்சு. அங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பிட்டோம். இதோட நேற்று டே வந்துட்டு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பாய் பாய்.